இதுதான் கரெக்டான சீசன் நினைக்கிறேன். மாமரத்துல மட்டும் இல்லாம ரோஸ் செடியிலயும் பூவா பூத்து தள்ளிட்டே இருக்கு. செடியில இருக்க பூவ பறிச்சுட்டு அப்படியே நாங்க இவ்ளோ பூ வரதுக்கு என்ன டிப் ஃபாலோ பண்றோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டலான்னு பார்க்கும்போது தான் அங்க வேற ஒரு சீன் ஓடிட்டு இருந்தது. அதே பழைய விருந்தாளி தான். ஆனா ஷின்சுக்கு இது தெரியாது. எவனோ நம்ம வீட்டுக்குள்ள வந்துட்டான்னு சொல்லி பதுங்க ஆரம்பிச்சுட்டான். நீங்க வச்சிருக்கிற நார்மல் பூச்செடியோ இல்ல ரோஸ் செடியோ நல்ல பூ எடுக்கணும்னா நான் சொல்ல போற டிப்ஸை கன்சிஸ்டன்டா ஃபாலோ பண்ணுங்க. நமக்கே தெரியும் ஒரு கட்டத்துல செடி கொஞ்சம் ஹைட்டா போயிருக்கும். பூவும் நிறைய பூக்கிற டைம்ல வெறும் பூவை மட்டும் கட் பண்ணி விடாம பிரான்ச்சோட சேர்த்து கட் பண்ணி விடணும். செடியில இவ்ளோ பூ இருக்கும் போதே கட் பண்றீங்களே மறுபடியும் எப்படி பூக்கும்னு நினைக்காதீங்க. இதுதான் சீக்ரெட்டே. இந்த மாதிரி பிரான்ச்சோட